ஹாய். இந்த இடமும் நல்லாயிருக்கும். அந்த வியூ அதை உங்களுக்கு காட்டுறேன். இது ஆக்சுவலாக வடுகப்பட்டி போகிற ரூட்டு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கூட போகலாம், பட் இருந்தாலும் அந்த வியூ காட்டுறதுக்கு தான் இந்த பக்கம் போகிறேன்னா. அந்த பெரிய பெரிய மலை இருக்குல்ல, அந்த மலை தான் வந்து கொடைக்கானல். ஸோ ஈவினிங் டைம் வந்தோன்னா இந்த ஏரியா பயங்கரமாக இருக்கும். இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னா இது நேராக அந்த வைடமோட பேக் சைட் வாட்டருக்கு போகும். இதுவும் ஒரு வழி. இந்த வழியாக அப்படியே கண்டினியூ பண்ணால் தேனிக்கு போனால் நம்ம பயங்கர சுத்தாது. பூண்டு பயங்கர சீப்பாக கிடைக்கும். சில சுச்சுவேஷன் அமையும், அது மட்டும் போகாமல் வர்றது. மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். பட் போடுது நல்லது. இன்னும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் டிவைடரில் விழுந்து ஒரு கரெக்டாக மண்டையில் கரெக்டான பாயிண்டில் அடையக்கூடிய பார்க்கலாம். இதுதான் பெரியகுளம். இது என்ன ஆச்சு? யாரோ இருக்காங்க, யாரோ உள்ள படுத்துருக்காங்க. இந்த பசங்களா? காவக்கார பசங்களா? சரி, இப்போ வண்டி இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாதா? சின்ன பசங்க இருக்கானுங்க. வண்டி எடுத்துகிட்டு போக முடியாதா? சரி. ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் வீடு பிளான் பண்ணிட்டு. அப்படிலாம் கிடையாது. இது ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து அப்படியே கைமாறுறதா உள்ள மாமரம் தான். சரி, 6:30 கிளம்பணும். காலைல 10 மணிக்கு வந்தோம். இல்லை, இது ஆக்சுவலாக வந்து மேலே கொடைக்கானல் இந்த ஸ்பஞ்ச் இருக்குல்ல, இந்த மலை இருக்குல்ல, இந்த மலையில் வந்து ஆமாம். இதெல்லாம் அப்படியே இதுதான். இதுக்கு அடுக்கம் ரூட்டி தானே. இது கிடையாது, பக்கத்து. ஆக்சுவலாக இந்த மலை ஃபுல்லாமே அந்த இதுதான். இப்போ நீங்கள் சொன்ன அகமலை அந்த பக்கம் இது சூப்பராக இல்லை. ஆஹா, ஒரு ரூட் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரில, எனக்கு சரியாக தெரில. இந்த பக்கம் தெரில. சோத்துப்பாறை டேம்லேருந்து போனது. ஆமாம்,
காட்டு மாடு சாயங்காலம்லாம் பார்க்கலாங்க, நல்லாவே பார்க்கலாம் காட்டு மாடு. இங்கே தான் நீங்கள் பார்பிக்யூலாம் போட்டு இங்கே தான் உட்காந்துருந்தோம். வருவாங்க, ஃபாரஸ்ட் வருவாங்க. இது எல்லாமே அவங்க ஒரு ஒரு ஆளோட தோட்டங்க. வாங்க எடுத்துக்கலாம். கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. 2:20 ஆகுது. இது ராஜமலை. ஆனால் போகலாம், நடந்து போகலாம். கொடைக்கானல் அப்பா தண்ணி நிறையா இருக்கு. எல்லாருக்கும் இது ஹார்ட் ஸ்மைலி. ஏ சர்டிஃபிகேட் வாங்கினேன். அந்த வீரவா சொல்லுங்க, சீரியஸ் தான் வீர எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அந்த ஆஹா கேமராவோட அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் பசங்களும் பிடிக்கிறது பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. நானும் பிடிக்க போகிறேன். காப்பாத்துறா தம்பி, இதை காப்பாத்துற முங்க வைக்கிறேன். இதை காப்பாத்துற மாதிரி தெரியல, நம்ம முங்கிருவோம்ல.